ஹாய் ஹலோ வெல்கம் டு மண்டகாயூத் சேனல். நம்ம இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது பார்த்தீங்க அப்படின்னா ஏசி அன்பாக்ஸ் பண்ணியிருந்தோம். அதிலே சொல்லியிருந்தோம் உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஏசி இன்ஸ்டால் வந்து ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இப்போ வந்து ஏசி இன்ஸ்டால் பண்ணுறதுக்காக வந்துட்டாங்க. இவங்க தான் வந்து அந்த ஏசி வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ண ஏசியை இன்ஸ்டால் பண்ண போகிறாங்க. அதை நம்ம இன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்து நம்ம போட போகிறோம். இவர் தான் வந்து மதன். இவங்க பேர் சந்தோஷ், விக்னேஷ். 3 பேர் தான் வந்து நம்ம ஏசி இன்ஸ்டால் பண்ணி தர போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம மண்டகாயூத் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மதன் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து மெஷர்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டார். அவரோட ஒர்க் அவர் வந்து இனிமேல் ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி அன்பாக்சிங் பண்ணி வச்சதுனால அவருக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. அது பாக்ஸில் ஓப்பன் பண்ணாமல் டக்குன்னு வந்து மெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மெஷர்மெண்ட் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாட்டர் வேஸ்ட் லைன்லாம் கரெக்டாக வெளியே போகணும் இல்லைங்களா, அதுக்காக வந்து எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு அவர் மார்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தம்பி விக்னேஷ் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ட்ரில்லிங் மிஷின் ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. ஏன்னா இதுக்கு வந்து ரொம்ப முக்கியம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 ஓட்டு போடணும், அவ்வளோதான். அந்த ஹோல் போட்டு நம்ம வந்து கரெக்டான ஸ்க்ரூ பண்ணணும். ஸோ வந்துட்டு அதுக்காக அவர் ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ வந்து மதன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் வேஸ்ட் லைன் போகிறதுக்கான ப்ளஸ் காப்பர் ரோஸ் போகிறதுக்கான ஹோல் நம்ம ஏற்கனவே போட்டு வச்சுருந்தோம். அதை வச்சு மார்க் பண்ணிட்டாரு. ஏன்னா அது கரெக்டாக வந்து ஹோலுக்கு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி வந்து ஏசி இண்டோருக்கு கீழே தெரியாத மாதிரி மாட்டினோம்னா தான் நம்மளுக்கு வந்து நல்ல லுக் இருக்கும். ஸோ வந்துட்டு அதுக்காக வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் ஒரு மதன் வந்து மாட்ட ஆரம்பிச்சிட்டாரு. பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணுறாரு. ஸோ வந்துட்டு இந்த ஒர்க் இவருக்கு புதுசு கிடையாது. நம்மளுக்கு ஒரு வேளை நீங்கள் பார்க்குறவங்க வந்து புதுசாக பார்க்கலாம். ஆனால் வந்துட்டு இவர் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 6 இயர்ஸாக இந்த பிஸ்னஸ் இல்லை, முன்னாடி எம்ப்ளாய்மெண்ட்டில் இருந்தார். நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு 2 to 3 இயர்ஸ் ஆயிடுச்சு எனக்கு தெரிஞ்சு. நம்மளுக்கு வந்து இப்போ ரொம்ப சின்ன வயசுலேருந்தே நம்மளுக்கு வந்து மாட்டி கொடுத்துருக்காரு. நம்ம ஈஸியாக மாட்டிட முடியும்னு நினைக்கக்கூடாது. இதுக்கு வந்து பவர் லைன் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம். அன்பாக்சிங் பண்ணும்போது காமிச்ச மாதிரி தான் இந்த பிளாக் கலர் கேபிள் இன்டோர் டு அவுடோர் கனெக்ட் பண்ணோம். இந்த கேபிள்லாம் கரெக்டாக கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஹோல் போட்டு அவர் வந்து கட்டை அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் வந்து மாட்டுறது வந்து ரொம்ப தெளிவாக மாட்டணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து நிறைய செலவுகள் வந்து தேவையில்லாமல் பண்ணிகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஏசினால் வந்து சந்தோஷமாக இருக்கவங்களும் இருக்காங்க, ஏசினால் செலவு பண்ணி டென்ஷன் ஆனவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த வந்துட்டு மாட்டுறதுல தான் இருக்குது. ஒரு கம்பெனி இன்ஸ்டலேஷன் வரவங்க அப்படின்னு தான் நல்லா பண்ணுவாங்கங்கிறது கேட்டால் கிடையவே கிடையாது. நம்ம இந்த மாதிரி வந்து அவுட் சோர்ஸ் எடுக்கிறவங்களும் ரொம்ப நல்லாவே பண்ணுறவங்க இருக்காங்க. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் தான் எல்லாத்துலேயும் முக்கியம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், வந்து மதன் வந்து அந்த அவுட்டோர் கேபிளை வெளியே தள்ளி விட்டு இன்டோர் கேபிள் எடுத்து லாக் பண்ணி நம்மளுக்கு வந்து மாட்டுறாரு இப்போது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப தெளிவான ஒர்க் இருக்கணும், ரொம்ப முக்கியம் அதுதான். ஸோ வந்துட்டு இப்போ ரெடி பண்ணிட்டாரு. இப்போ ரெடி பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா காப்பர் ரோஸு ப்ளஸ் வாட்டர் வேஸ்ட் லைனு ஒரு பவர் கேபிள் வந்து வெளியே தள்ளிட்டு நம்ம இந்த இண்டோர் எடுத்து லாக் பண்ணுறாரு. முன்னாடி சொன்ன மாதிரி தான் இண்டோர் வந்து நீட்டாக லாக் ஆகணும். கீழே அந்த அந்த பைப்போட ஹோல் தெரியக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா லாக் ஆகிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த மாதிரி நல்லா தட்டி லாக் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஒரு ஆள் தொங்கினாலுமே கண்டு விடுவாத அளவுக்கு இருக்குது. ஸோ வந்து இந்த மாதிரி நீட்டான ஒரு லாக் வச்சு இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக மாட்டியிருக்குமா இல்லையாங்கிறது வந்து செக் பண்ணி ஒரு இன்ச் பை இன்ச் ஒரு ப்ரொஃபஷனலாக நம்ம நடந்துக்கணும். அப்போ தான் இப்போ ட்ரில் பண்ணும்போதே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ரொம்ப தெளிவாக வந்துட்டு நோட் பண்ணிட்டாரு வாலில் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லைங்கிறத. ஸோ வந்துட்டு டேரெக்டாக ஆணியை அடிச்சுட்டு ஸ்டெபிளைசர் மாட்டத்தை நீங்கள் பார்ப்பீங்க. நெக்ஸ்ட் வந்து பவர் கொடுக்க போகிறாரு. பவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப தெளிவாக கொடுக்கணும். ஏன்னா வந்து பவர் நம்ம தப்பாக கொடுத்துட்டோம்னா கூட சம்டைம் ஏசி ஒர்க் ஆகாமல் போகும். அதாவது ப்ளஸ் ஆர் மைனஸ் எப்படி இருக்குது, இல்லை எர்த்து கரெக்டாக கொடுத்துருக்காங்களான்னு ஒரு டைம் வந்து நம்மள்கிட்ட இருக்க எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட் வந்து செக் பண்ணணும். இவங்க எல்லாமே செக் பண்ணாங்க. எக்ஸாக்டாக நம்மளால் எல்லா வீடியோவும் கரெக்டாக ஷூட் பண்ண முடியல. ஸோ வந்து இதெல்லாம் நீட்டாக செக் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டு போனாங்க. நீட்டாக பேக் நீட்டாக நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒர்க் எல்லாமே ரொம்ப நல்ல ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எண்டு வரைக்கும் பாருங்கள் வீடியோ எப்படி இருக்குன்னு. ஸோ வந்து இப்போ பவர் கேபிளும் கொடுத்தாச்சு. பவர் கேபிள் கொடுத்து பார்த்திங்கன்னா அந்த பவர் பாக்ஸை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு போய் அவுடோர் வந்து மேலே ஏற்றுறாங்க. அவுடோர் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் தான் லிஃப்ட் பண்ணணுங்கிறனால வந்துட்டு அழகாக காம்பவுண்ட் மேலே வச்சுட்டு அங்கேருந்து அவங்க லிஃப்ட் பண்ணி ஈஸியாக மாட்டிட்டாங்க. இதே வந்துட்டு நம்ம வந்து ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோரோ செகண்ட் ஃப்ளோரோ மாட்டணுங்கும்போது வந்து மேலேருந்து ரோப் போட்டு தான் இறங்குவாங்க. பக்கா ப்ரிகாஷனோடு தான் அவங்க அந்த ஒர்க்கை செய்வாங்க. ப்ரிகாஷன் இல்லாமல் அவங்க அந்த ஒர்க்கை செய்ய மாட்டாங்க. ஸோ வந்து தே ஆர் ப்ரொஃபஷ்னலிஸ்ட் தான் கிட்டத்தட்ட. ஏன்னா வந்துட்டு நீங்கள் வந்து எல்லாருமே நினைக்கிறது என்னன்னா ஒரு கம்பெனியில் வரவங்க தான் ப்ரொஃபஷனலாக பண்ணுவாங்கங்கிறது கிடையவே கிடையாது. இவங்களும் நல்லா பயங்கரமான ப்ரொஃபஷன். எல்லாத்தோட உயிர் மேலேயும் பயம் இருக்கும் இல்லைங்களா. ஸோ வந்து அந்த பயத்தோடு ரொம்ப நல்லாவே பண்ணுவாங்க ஒர்க்கு. பார்த்திங்கன்னா தெரியும், கேஸ் தெரிக்கிறது. இது பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்மளுக்கு வந்து உள்ளே ப்ரெஷர் வச்சுருப்பாங்க. இண்டோரில் ஏதாவது லீக் இருக்கான்னு பார்க்கறதுக்காக ப்ரெஷர் வச்சுருப்பாங்க. அந்த ப்ரெஷர் இப்போ நீங்கள் அடிச்சது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி வந்துட்டு இது எல்லாமே தெளிவாக வந்து ஒர்க் பண்ணி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க யார் வேணாலுமே இந்த விஷயத்தை வந்து நல்லா செய்யலாம்.
ஒருத்தவங்களும் ஏசி வாங்கும்போது நம்ம வந்து எல்லாம் என்ன நினைப்போம், நம்ம கம்பெனிலேருந்து சர்வீஸ் கூப்பிடுவோம், கம்பெனிலேருந்து இன்ஸ்டால் பண்ண சொல்லுவோங்கிறது கிடையாது. நம்ம யாரை கூப்பிட்டாலும் எந்தளவுக்கு நீட்டாக பண்ணுறாங்கிறது நம்ம ஒரு டைம் கூட இருந்து பார்த்துக்கிட்டாலே தெரியும். இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே எஜுகேட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். எங்களால் ரொம்ப லென்த்தாக வீடியோ போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வந்து ரொம்ப மைனூட்டாக ரொம்ப முக்கியமான விஷயங்கள் மட்டும் தான் நாங்கள் இந்த வீடியோவில் காட்டுறோம். நீங்கள் எந்த இடத்துலையும் சஃபர் ஆகிடக்கூடாது, ஏன் இதை காட்டலையும் அதை காட்டலைன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஓஸை வந்து கரெக்டாக பெண்ட் பண்ணி மாட்டுறாரு. எதுக்காக இந்த மாதிரி பெண்ட் கரெக்டாக பண்ணுறாங்கன்னா, ஏதாவது ஒரு இடத்துல பெண்ட் ஆகி வளைஞ்சிருச்சு இல்லை வந்து உடஞ்சிருச்சு, கொஞ்சம் லீக் ஆகி ஒரு சின்ன ஹோல் ஆகிடுச்சினாலுமே லீக்கேஜை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இதனால் வந்து நம்ம ஒரு சர்வீஸ்க்கும், அதாவது ஒரு டைம் வந்துட்டு போனாங்கன்னா குறைஞ்ச 1800 to 2200 ருபீஸ்க்கு வந்து கேஸ் ஃபில் பண்ணால் தான் நம்மளால் வந்துட்டு நம்ம அதை ரெடி பண்ண முடியும். ஸோ வந்து இது மாட்டும் போது ரொம்ப தெளிவாக ரொம்ப அக்யூரேட்டாக வந்து மாட்டிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், 2 டைம் ஸ்க்ரூவை வந்து நெட்டை வந்து லூஸ் பண்ணிட்டு போகிறாரு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக போய் லாக் ஆகலை. லாக் ஆனால் மட்டும்தான் வந்து நம்மளுக்கு இதில் யூஸ் இல்லைங்கிற பட்சத்தில் இதில் யூஸே கிடையாது. நம்மளுக்கு நம்ம ஏசி மாட்டுறது வந்து யாரானாலும் ஈஸியாக மாட்டிடலாங்கிறது கிடையாது. ரொம்ப தெரிஞ்சவங்க நல்ல ப்ரொஃபஷனலிஸ்ட்டு வச்சு மாட்டின நம்ம நினைப்போம். ஒரு 400 ஒருத்தருக்கு ஒரு லேபர் கேட்பார், ஐயோ 400 300 யாராவது கிடைச்சா போகிறோன்னு சொல்லி ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி 100 வந்துட்டு நம்ம வந்துட்டு யாராவது ஒருத்தங்களை கொண்டு வந்து விட்டு செக் பண்ணுவோம். அப்படிலாம் பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கொடுக்காது. ஸோ வந்து 100 அதிகமாக கேட்டாலுமே ஒரு நல்ல ஆளை சூஸ் பண்ணி நம்ம வந்து இந்த ஏசி ஒர்க்லாம் பண்ணிட்டோம்னா தான் நம்மளுக்கு சேஃப். இல்லைன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான் ஒரு 400 இப்போ நாங்கள் பண்ணுற இன்ஸ்டலேஷன் பார்த்திங்கன்னா எங்களுக்கு குறைஞ்சது ஒரு 2 இயர்ஸ்க்குனாச்சும் நாங்கள் அடுத்து ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டோம் ஒரு ரூபா கூடயும். அதுக்கப்புறம் தான் வந்து கேஸ் பூஸ்ட் பண்ணுவோம். அதாவது ஒரு 500 to 600 ருபீஸ் கொடுத்தோம்னா ஏசியை பூஸ்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதாவது கேஸ் கம்மியாக இருந்தால் அதை பூஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த ஒரு ஒர்க் பண்ணால் போதும். இல்லாமல் வந்து நம்ம கரெக்டான ஆளை கூப்பிட்டு இன்ஸ்டால் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் வந்துட்டு அது கொஞ்சம் தேவையில்லாமல் வந்துட்டு நம்ம ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். இவர் வந்து புது ஏசி மட்டும் தான் மாட்டுவாரான்னு கேட்டால் கிடையாது. பழைய ஏசி எங்கேயாவது இந்த வீட்டிலேருந்து டிஸ்மேண்டில் பண்ணி வேறு எங்கேயாவது வீடு ஷிஃப்ட் பண்ணுறீங்க அங்கே மாட்டணுன்னாலுமே கோயம்புத்தூருக்குள்ள எங்கே வேணாலும் மாட்டி கொடுப்பாரு. ஈவன் பொள்ளாச்சி மேட்டுப்பாளையம் அங்கெல்லாம் கூட வருவார். ஆனால் அதுக்கான சர்வீஸ் சார்ஜஸ் மட்டும் உங்களுக்கு தனியாக அப்ளை ஆகும். திருப்பூர் வரைக்குமே கூட வருவார். ஒரு நம்பர் ஆஃப் ஏசி அதிகமாக இருக்குங்கிற பட்சத்தில் சார்ஜஸ் இது எல்லாமே பண்ணி கொடுப்பாரு. இல்லை நம்பர் ஆஃப் ஏசி கம்மியாக இருக்கும்போது சார்ஜபிள் பேசிஸ் தான் பண்ணி கொடுப்பாரு. பாருங்கள், இந்த காப்பர் ஹவுஸ் 2 கனெக்ட் பண்ணியாச்சு. கனெக்ட் பண்ணி இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே டைட் வைக்கிறாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் கொஞ்சமாக லீக் இருந்தாலுமே அது நம்மளுக்கு தான், அதாவது யார் ஓன் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் ரிஸ்க்கு. ஸோ வந்து அதை ரொம்ப தெளிவாக வந்து கண்ணும் கருத்துமாக இருந்து பார்த்துக்கிறாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ அந்த ஹோலை உடச்சி எடுத்தாங்க பார்த்துருப்பீங்க முன்னாடி, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சிமெண்ட் வச்சு பேக் பண்ணுறாங்க. நம்ம வந்து வெளியே வந்து கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாகிட்டனால வந்துட்டு இதுக்கு மேலே வெளியே எந்த அளவுக்கு ஷூட் பண்ண முடியும்னு நம்மளுக்கு தெரில. ஆனால் கேஸ் வந்து ஓப்பன் பண்ணுற வரைக்கும் வந்து நம்ம ஈஸியாக ஷூட் பண்ணிக்கலாங்கிறதுக்காக பவர் எடுத்து லைன் கொடுக்குறோம். பவர் ஆன் பண்ணதுக்கப்புறம் தான், அதாவது ஏசியை ஆன் பண்ணிட்டு தான் கேஸ் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ வந்து இப்போ வந்து நம்ம பவர் சப்ளை கொடுத்துட்டு கேஸ் ஓப்பன் பண்ணிட்டோம். பார்த்திங்கன்னா தெரியும், இப்போ எல்என் கீ வச்சு கேஸ் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணும்போது தான் வந்துட்டு கேஸை வந்து உள்ளே சர்க்குலேட் பண்ணி கொடுக்கும் நம்மளுடைய அவுட்டோரு. நம்ம புதுசு வாங்கும்போது எப்போவுமே கேஸ் உள்ளேயே வந்து இன்டர்னலாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள் ஏசி ஆனில் இருக்கிறத. ஸோ எங்களுக்கு ஏசி ஆன் ஆயிடுச்சு. கம்ப்ரஸரும் இப்போ ஆனில் தான் இருக்குது. ஸோ ரொம்ப கூலிங்காகவே இருக்குது. நாங்கள் போட்டு ரொம்ப நேரம் ஆகுது. இது வந்து டேரெக்ட் சப்ளை கொடுத்துருக்கு. இப்போ வந்து ஸ்டெபிலைசர் சப்ளை பார்த்துக்கோங்க. ஸ்டெபிலைசரில் ப்ளக் ஒண்டி நம்ம வாங்கி போட்டிருக்கோம். ப்ளக் இல்லாமல் வந்து ஸோ ப்ளக் வாங்கி போட்டிருக்கோம் 15 ஆம்ஸ் ப்ளக். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.